நமக்கு எதுக்கு தும்மல் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம மூச்சு விடும் போது நிறைய தூசி மூக்குல போய் தங்கிருங்க. அதை சுத்தம் செய்ய நம்ம பிரெயின் லங்ஸுக்கு சிக்னல் கொடுக்கும். அப்போ நிறைய காற்றை நம்ம லங்ஸ் உள்வாங்கி அதை வேகமா வெளிவிடும் போது என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிஞ்சது முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ மூக்குல இருக்க தூசி மட்டும் இல்லைங்க, பாக்டீரியா இல்ல வைரஸ் எது இருந்தாலும் தும்பும் போது வெளியே வந்துருமாங்க. நம்மளால கண்ணை திறந்துகிட்டே தும்ப முடியாதான். அப்புறம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.